ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெத்தலை சாதம் பண்ணலாமா? இதுக்கு நான் இங்கே ரெண்டு வெத்தலை தான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை முதல்ல இப்படி சுருட்டின்றணும். அப்புறம் சின்னதாக கட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக ஒரு மசாலா பொடி இதுக்கு தயார் பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூனுக்கும் குறைச்சதாக வேர்க்கடலை போட்டிருக்கேன். ரெண்டு பூண்டு, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பக்கமாக மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, ஒரு 3 மிளகா வத்தல். இது எல்லாத்தையும் வெறும் இதில் ரோஸ்ட் பண்ணிக்கணும். அப்படியே இப்போ இந்த எள்ளையும் போட்டணும். இப்போ இதை பொடி பண்ணிடணும். இங்கே கடாயில் நான் கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இதில் முதல்ல கடுகு போட்டுக்கணும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 2 மிளகா வத்தல், பொடியாக கட் பண்ணினா வெங்காயம், மஞ்சப்பொடி கொஞ்சம், கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கிடணும். இது பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் வெத்தலை. நான் இங்கே 2 வெத்தலை தான் நான் கட் பண்ணிக்கிறேன். சும்மா ஒரு இதுக்கு கொஞ்சம் உண்டு தான் வைக்கணும். தனியா பவுடர் கொஞ்சம், இந்த பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கணும். உப்பு. இப்போ இந்த கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டேன். வெடித்த சாதம், குக்டு ரைஸ், அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பெருங்காயம் கொஞ்சம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உள்ள தேங்காய் துருவலையும் போட்டு, ஃப்ரெஷ் கோகோனட். கம கமங்கிற வெத்தலை சாதம் ரெடி. சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது.